जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 2வது நாளாக நாம இணைந்திருக்கின்றோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 2வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா சாங்கிய யோகம். பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம், இந்த எசன்ஸ் என்ன? நான் இந்த உடல் கிடையாது, ஒரு ஆத்மா அப்படின்ற அந்த ஆத்மாவுடைய குணநலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத கிருஷ்ணன் நமக்கு இன்னைக்கு விளக்கப் போகின்றார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं तावतूदं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नमोने गौरे कृषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी
निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 रामा राम रामा हरे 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 கிருஷ்ணா. கீதை மகாத்மியத்தோட இரண்டாவது சாப்டரோட இதை பார்த்து நம்ம இன்னைக்கு நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் முதல் அத்தியாயம். அந்த அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்றீங்களா? நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? யார் சொல்றீங்க? அர்ஜுன விஷாத யோகம். ஹரிபோல் மாதாஜி. அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனன் விஷாதம்னா கவலை. அந்த அர்ஜுனனோட கவலை எப்படி பகவானிடத்துல கனெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தோம். யோகம் அப்படின்னாக்கா பக்தனையும் பகவானையும் எது கனெக்ட் பண்ணுதோ அந்த கலை வந்து யோகம் அப்படின்னு பார்க்கணும். சோ முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம். இரண்டாவது அத்தியாயம் நம்ம சாங்கிய யோகம் பார்க்க போறோம். சோ நேத்திக்கு அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டர் வந்து சஞ்சயன் கிட்ட கேக்குறார், குருக்ஷேத்திர போர்க்களத்தோட என்னோட பிள்ளைகளும் பாண்டுவோட புத்திரர்களும் போடுறதுக்காக கூடினாங்களே அங்க என்ன நடந்துச்சு? அந்த ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் அவர் பேசுறார். அடுத்தது பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கௌரவர்கள் சைட்ல இருக்கிற படைகளும் சரி பாண்டவர்கள் சைட்ல இருக்க படைகளையும் வந்து கம்பேர் பண்ணி அவர் பேசுறார். அத ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னா சங்கு முழக்கங்கள் ஏற்படுகின்றது. ஃபர்ஸ்ட் பீஷ்ம தேவர் தான் சங்க எடுத்து முழங்குகின்றார். அதை ஃபாலோ பண்ணி கௌரவர்கள் முடிந்தது உடனே பாண்டவர்கள் சைட்ல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பாஞ்சசன்யம்ன்ற சங்கு எடுத்து முழங்குறார். அதை ஃபாலோ பண்ணி பாண்டவர்கள் மற்ற போர் வீரர்கள்லாம் சங்கொலிகள் வந்து முழங்குது. அந்த சங்கொலியோட சப்தம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வானமும் பூமியும் பிளந்து போற மாதிரி இருக்காம். அது மட்டும் அல்லாம அந்த துரியோதனன் சைட்ல இருக்க அத்தனை பேருடைய இதயங்களும் வந்து நொறுங்கி போற மாதிரி அவ்வளவு ஒரு பயத்தை வந்து கொண்டு வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சொல்றார், கிருஷ்ணா என்கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்திருக்கக்கூடிய யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு நான் பாக்குறேன். தேரை கொண்டு போய் 2 படைகளுக்கும் நடுவில் நிறுத்து, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றார். அங்க ஒரு சின்னதா ஒரு தலைக்கணம் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு. சோ கிருஷ்ணர் என்ன பண்றார்? ஓகேன்னு ஒரு புன்முறுவல் பேசுறது இதுல இல்ல. இப்ப செகண்ட் சாப்டர்ல தான் பேச போறார். அப்படி ஒரு சமிக்ஞை பண்ணிட்டு போய் பாருப்பா யாரெல்லாம் இருக்காங்கன்ற மாதிரி அவர் நிறுத்துறாரு 2 படைகளுக்கும் நடுவுல. உடனே அர்ஜுனர் 2 சைடுல இருக்கவங்களையும் பாக்குறார். பார்த்த உடனே லெமன்டேஷன்ஸ் அவ்வளவுதான். அவர் வந்து ரொம்ப மனசோர்வாகி நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து காரணங்கள் சொன்னார். என்னென்ன 5 காரணங்கள் அர்ஜுனன் சொன்னார்? நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு. என்னென்ன 5 காரணங்கள்? யார் சொல்றீங்க? 5 காரணங்கள் சொல்லி நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்றாரு. என்னென்ன 5 காரணங்கள்? இரக்கம், ஹரி போல் மாதாஜி. இரக்கம், பாவச்செயல், பாவச்செயல், ஹரி போல். இருமனம், இருமனம், ஹரே கிருஷ்ணா. இன்பமின்மை, இன்பமின்மை, ஹரே கிருஷ்ணா. குடும்ப பாரம்பரியம், குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும் அப்படின்னு சொல்றார். சோ அவர் வந்து அந்த 5 காரணங்கள் சொன்னார் இல்லையா? அந்த 5 காரணங்களுக்கு விளக்கம் வந்து கொடுக்க போறார். அதுக்கு வந்து பகவான் வந்து இப்ப செகண்ட் சாப்டர்ல ஆன்சர் பண்ண போறார். இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு தப்பிக்கலாம் முடியாதுப்பா. நீ வந்து உன்னுடைய போரிடுதல் வந்து உன்னுடைய வர்ணம். அது வந்து நீ ஒரு சத்திரியன், நீ கண்டிப்பா வந்து போரிட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு அந்த 5 காரணத்துக்கும் அவர் வந்து அந்த கவுண்டர் கொடுக்க போறார் கிருஷ்ணர். ஓகே. நேத்து நம்ம பார்த்தோம் சில காரணங்களால பாண்டவர்கள் சைடு வந்து எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன காரணங்களால பாண்டவர்கள் சைடுல வந்து வெற்றி கிடைக்கலாம்? ஒரு க்ளூ வேணா தரேன். ஃபர்ஸ்ட் வந்து தர்மக்ஷேத்திரம். அந்த அந்த போரிடுறதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்த ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனையோ வருடங்களாக தேவர்கள் வந்து நன்மை நடக்கணுன்றதுக்காக, தர்மத்த நிலைநாட்டுறதுக்காக அந்த இடத்துல யக்ஞம்லாம் பண்ணாங்களாம். சோ அது வந்து தர்மம் கண்டிப்பாக நிலைநாட்டப்படும். ஆ பாண்டவர்கள் சைடுல தர்மம் இருக்கிறதுனால அவங்க ஜெயிப்பாங்க. தர்மக்ஷேத்திரம். வேற என்னென்ன அறிகுறிகள் அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள்? பாண்டவர்கள். காண்டீபம், ஹரே கிருஷ்ண மாதாஜி. காண்டீபம். ஓகே. அஸ்திரம். ஓகே. சிவபெருமான் கொடுத்தது. ஓகே. தேர், எஸ். அக்னி பகவான் கொடுத்த அந்த தேர். ஓகே. ரிஷிகேஷா இருக்கிறது. எஸ் மாதாஜி. ரிஷிகேஷர். ஏன்னா பகவான் வந்து புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துபவர். அவரே எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். இன்னொரு மாதாஜி சொல்றீங்களா? என்னங்க மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. கொடியில வந்து ஆஞ்சநேயர் இருப்பாரு இல்லைங்களா வெற்றிக்காக. எஸ் மாதாஜி.
கபித்வஜ கொடியில வந்து ஆஞ்சநேயர் இருக்காரு. ஓகே. எஸ் மாதாஜி. அப்புறம் லக்ஷ்மிபதி. பகவான் லக்ஷ்மிபதி, ரிஷிகேஷர் பார்த்தோம். அவர் எங்க இருக்கிறாரோ அங்க தான் லக்ஷ்மி இருப்பாங்க. ஸோ, கண்டிப்பாக பாண்டவர்கள் வந்து ஜெயிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம, அந்த சங்கொலிகள் வந்து எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப திவ்யமாக இருந்தது. ஆ ஆப்போசிட்ல இருக்கவங்களோட இதயங்கள்லாம் நொறுங்குற மாதிரியான அவ்வளோ ஒரு சப்தம் வந்துச்சு அதுலன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான காரணங்கள். இது நம்ம நேத்து பார்த்தோம். ஸோ, இன்னைக்கு நம்ம வந்து என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா? தர்மக்ஷேத்திரம், தெய்வீகமான தேர் அக்னி தேவர் கொடுத்தது. கபித்வஜ அந்த ஆஞ்சநேயர் வந்து கொடியில இருக்கிறது. சங்க நாட்டா அப்படின்னாக்கா அந்த சங்கொலிகளோட முழக்கம். இந்த காண்டீபம் அவர் வச்சிருந்த அந்த வில் ஏன்னா சிவபெருமான் கொடுத்தது. பசுபதாஸ்திரம். தியக்த ஜீவித அப்படின்னாக்கா, துரியோதனன் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எனக்காக உயிர குடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கவங்கள பாருங்கன்னு சொல்றாரு. அவரே வந்து அவர அறியாம என்ன சொல்லிடுறார். ஆ உயிரை குடுக்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றார். உயிரையும் துச்சமா நினைக்காம சண்டை போட வந்திருக்காங்கன்றதுக்கு பதில் அவர் என்ன சொல்ட்டார், உயிர குடுக்கறதுக்காகவே வந்திருக்காங்க அப்படின்னு. மோக்ஷத ஏகாதசி மோட்சம் குடுக்கக்கூடிய அந்த சமயத்துல அவங்க சண்டை போடுறாங்க. பாக்யலட்சுமி ஆ ஏன்னா எங்க வந்து பகவான் இருக்கின்றாரோ, ஏன்னா அவர் லட்சுமிபதி, அவர் இருக்கிற இடத்துல தான் பாக்யலட்சுமி. சோ அதனால வெற்றி வாகை. ரிஷிகேஷர் பகவானே எல்லாத்தையும் கட்டுப்படுத்துபவர். அதனால தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அங்க வந்து போர் செய்யறதுக்காக கூடியிருக்காங்க. இதெல்லாம் வெற்றிக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம். மாதாஜி சொன்ன மாதிரி இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், இருமனம். அதனால நான் சண்டை போட மாட்டேன்னு உட்கார்ந்துடுறார். இப்ப ஒண்ணுத்துக்கும் வந்து பகவான் ஆன்சர் பண்ண போறார். இரக்கம், இரக்கம். ஏன் நான் வந்து எனக்கு வந்து கலைய கற்றுக் குடுத்த குருவிற்கும், என்னுடைய பாட்டனாருக்கும் வந்து நான் சண்டை போடுறேன். அதுல வந்து அ ரொம்ப பாவம் இல்லையா? இரக்கம் அவங்க மேல ரொம்ப கருணை. கருணை வேணும். பக்தனுக்கு வந்து கருணை இருக்கும். ஆனா, தேவையற்ற இடங்கள்ல, தேவையற்ற மனிதர்கள் மேல கருணை இருக்கக்கூடாது. ஸோ அங்க சண்டை ஒரு அ கிருஷ்ணர் எல்லா வழிகளையுமே ட்ரை பண்ணார். சாம, பேத, தான, தண்டம். கடைசில சண்டைக்கு வந்தாச்சு. அ இப்ப வந்து நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லியிருந்தா, எப்படி வந்து அது வந்து எடுத்துக்கிறது இல்லையா? ஸோ அந்த இரக்கம் வந்து தேவையற்றது. நீ அவங்கள கொல்லல. ஏன்னா அந்த உடல் மட்டும் தான் அழிகின்றது. அது உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அழியல. ஆத்மாவிற்கு அழிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆத்மாவை பற்றின ஞானத்தை பகவான் கிருஷ்ணர் இங்க குடுக்குறாங்க. 11வது ஸ்லோகத்திலிருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும். அதனால தான் இந்த அத்தியாயத்துக்கு வந்து சாங்கிய யோகம். அந்த தாத்பரியம், இந்த உள்ளுணர்வு அ அத வந்து நமக்கு இங்க இருந்து தெரிஞ்சுக்குவோம். இல்லையா? ஸோ அந்த என்ன சொல்றது? தன்னுணர்வுன்னு சொல்லுவாங்க. நான் யாரு? நம்ம நம்ம உடனே நம்மளோட பேர் சொல்லுவோம். ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஜீவாத்மா. சோ அந்த ஜீவாத்மா வந்து இந்த பிறவில என்ன நம்ம வந்து இப்ப வந்து ஃபீமேலா இருப்போம். அடுத்த பிறவி மேலா இருக்கலாம். அதுக்கு அடுத்த பிறவி வேற மாரி இருக்கலாம். சோ இந்த உடல் வந்து அழியக்கூடியது. நீ அவங்கள கொல்லல. இந்த உடல் தான் அழியுது. ஆனா, அது உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா பயணம் செய்து கொண்டே இருக்கும். அதோட கர்ம பலன்களுக்கு ஏற்றார் போல. அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றார். இன்பமின்மை. இன்பமின்மை என்ன இன்பமின்மை உனக்கு? அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணர் இங்க. சண்டையில நீ இப்ப போரிடுகின்றாய். போர்ல வந்து தோத்துட்ட அப்படின்னாக்கா, அந்த எப்போ அந்த போர்க்களத்துல ஒரு வீரன் மரணம் அடைகின்றானோ, அவனுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. தோல்வியை அவன் கண்டால் அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். வெற்றி அடைந்தால் இந்த ராஜ்யம் முழுவதையும் பரிபாலனம் செய்ய போகின்றான். அதனால இன்பமின்மைன்ற பேச்சுக்கே வந்து இடமில்லை அப்படின்னு சொல்றார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, பாவச் செயல் அப்படின்னு சொல்றார். பாவச் செயல். எது பாவச் செயல்? உன்னுடைய ஆ உன்னுடைய தர்மம் என்ன? நீ வந்து சத்திரியன். சத்திரியன் என்ன பண்ணணும்? ஆ தர்மங்களை காத்து, குடிமக்களை காப்பாற்றணும். தர்மத்தை நிலைநாட்டணும். இங்க வந்து அதர்ம செயல் போயிட்டு இருக்கு. அதனால உன்னுடைய கடமையை பகவானுக்கு செய்வதாக நினைத்து, பக்தியாக நினைத்து, நீ வந்து உன்னுடைய செயல செய்யும்போது, அதுல வந்து பாவம் கிடையாது. இப்ப எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து பாவம், புண்ணியம் 2ம் இருக்கு. அப்ப நான் செய்யற செயல கிருஷ்ணருக்காக நான் அத பண்றேன். நீங்க சொல்றீங்க நான் பண்றேன். நான் ஒரு கருவியாக இருக்கின்றேன். நான் செய்யறேன்னு நினைக்காம, இது வந்து பகவானுக்காக நான் ஒரு கருவி போல செய்றேன் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டோம் அப்படின்னாக்கா, அதுல நமக்கு பாவம் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். குடும்ப பாரம்பரியம் கெட்டொழியும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அத வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் என்ன சொல்றார்? வர்ணா சங்கரம். அதாவது பெண்கள் வந்து எப்போதுமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அரசன் எல்லா அவையில வந்து பார்த்தீங்கன்னா, அத்தனை மூத்தவர்களும் இருக்காங்க. அவங்களுமே வந்து அந்த ஒரு அதர்மத்த தட்டி கேட்கல. அ சோ இப்படிப்பட்ட ஒரு சமூகம் வந்து இருக்கணுமா?
அதனால இந்த மாதிரியான ஒரு அதர்ம செயல் வந்து தடுப்பதற்கு நீதான் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பகவானுடைய அவதாரமே என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, பூமாதேவியோட அந்த அதர்ம செயல்கள் மன்னர்கள் நெறைய பேர் பண்ணி, அவங்களுக்கு வந்து அந்த பாரத்த தாங்க முடியல. அப்ப பிரம்மதேவர்ட்ட போய் முறையிடுறாங்க. என்னால இந்த மக்களுடைய அதர்ம செயலை வந்து தாங்க முடியவில்லை. எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளைலாம் அதிகமாயிட்டு இருக்கணும்னு, அப்ப அ பிரம்மதேவரிடத்துல பகவான் மானசீகமாக சொல்றார். கூடிய விரைவில் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் எடுத்து பூமியோட இந்த பாரத்தை குறைப்பேன் அப்படின்னு சொல்லி. சோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குடும்ப பாரம்பரியம் என்ன? பெண்கள் வந்து காப்பாற்றப்படணும். தர்மம் நிலைநாட்டப்படணும். அது மாறாக இருக்கின்றது. அதனால அதை தடுப்பதற்கு நீ ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்னு சொல்றார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இருமனம். என்ன அது இருமனம்? உறுதியோட ஆண்டவருக்கு சேவை செய்யணும். ஆ அதாவது நான் போரிடலாமா, வேணாமான்னு குழப்பத்துல இருக்காரு. நான் சொல்றேன் எனக்காக நீ வந்து அ முன்னெடுத்து நீ போரிடணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்துல போயிட்டன்னா, அங்க வந்து ஆ குழப்பத்துக்கான அவசியமே இல்லை. உறுதியோட இது என்னுடைய கடமை. நான் அத செய்யணும் அப்படின்னு எடுக்கும்போது, அதுக்கு வந்து குழப்பம் இருக்காது அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர். சோ இத பத்தி தான் நம்ம வந்து டீட்டெயிலா நம்ம பார்க்க போகின்றோம். முந்தைய அத்தியாயத்துல சஞ்சயன் வந்து சொல்றார், "நான் போரிட மாட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் அமர்ந்து விட்டான் அப்படின்னு சொன்ன உடனே, சின்னதா திருதராஷ்டிரருக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா, அவருக்கு வந்து இந்த ஜட பார்வை மட்டுமல்ல, ஆன்மீக பார்வையுமே கிடையாது. அப்பாடா! இப்ப என்னோட பிள்ளை வந்து அ ஜெயிச்சுடுவான் அப்படின்ற ஒரு சின்னதா ஒரு ஆசை இருந்தது. உடனே அவர் சொல்றார், "இருப்பா, அ அப்படி ஒரு சண்டை போட மாட்டேன்ட்டு உட்கார்ந்த அர்ஜுனனை, கிருஷ்ணர் எப்படி வந்து மோட்டிவேட் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம்" அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றார். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து குழப்பமாக இருக்கின்றார் இருமனத்தோட. அது மட்டுமல்லாம, அ உடல் வேறு, ஆன்மா வேறு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஆ நமக்கு உன்னுடைய கடமை சத்திரியன் நீ. அதனால நீ அந்த கடமை பெறணும். அதனால வர்ணாசிரமத்த பத்தி ஒரு சின்னதா இங்க நம்ம பார்க்கிறோம். 4 வர்ணங்கள் இருக்கின்றது. அது என்னென்ன வர்ணங்கள்னு பார்ப்போம். நிஷ்காம கர்ம யோகம். நான் செயல் செய்யறேன்னு நெனச்சா தானே அதுல எனக்கு பாவ புண்ணியம் வரும். இது பகவானுக்காக நான் செய்றேன். அப்ப வரும்போது அது நிஷ்காம கர்ம யோகம். அவருக்காக நான் அந்த செயல செய்யறேன்னு நெனைக்கும்போது, அதுல பாவ புண்ணியம் கிடையாது. அது மட்டுமல்லாம இப்படி அந்த பற்றற்று தன்னுடைய கடமை செய்றாங்க இல்லையா? அந்த விடுதலை அடைந்த, மோட்சம் அடைந்த ஆத்மாவுடைய பண்புகள் என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, 3 வகையான துன்பங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலா பிரைமரி மிசரிஸ், செகண்டரி மிசரிஸ் அப்படின்னு. பிரைமரி மிசரிஸ் என்ன அப்படின்னாக்கா, ஆ எல்லாருமே வந்து பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய். இந்த 4 விஷயத்துல இருந்து யாராவது தப்பிக்க முடியுமா? யாராவது தப்பிக்க முடியுமா? பிறப்பு, இறப்பு. பிறந்துட்டாலே நம்ம எத நோக்கி ஓடிட்டு இருக்கோம்? இறப்பை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். யாராவது சொல்ல முடியுமா? எனக்கு எந்த நோயுமே இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? முதுமையிலிருந்து தப்பிக்க முடியுமா? முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பிரைமரி மிசரீஸ். முதல் தரமான துன்பங்கள். யாருமே தப்பிக்க முடியாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஆ செகண்டரி மிசரீஸ் என்ன அப்டின்னாக்கா, அதிஆத்மிக, அதிபௌதீக, அதிதெய்வீக. அதிஆத்மிக அப்டின்னா என்ன அப்டின்னாக்கா, உடலாலும், மனதாலும் ஏற்படக்கூடிய துன்பங்கள். எனக்கு வேற எதிரியே வேண்டாம். நானே எனக்கு எதிரி. இந்த ஓவர் திங்கிங்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம ஏன் பார்க்குறோம்னா, இதெல்லாம் நம்மளுடைய டே டு டே லைஃப்ல வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ண பார்க்கணும். கண்டிப்பா இதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒரு காலகட்டத்தில வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். ஏதாவது ஒரு இதுல நம்ம இத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். வேற யாரும் அவங்க மத்தவங்க நம்மள பத்தி பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா நம்மலாம் என்ன நெனச்சுக்குவோம், அவங்க நம்மள பத்தி தான் பேசுறாங்க போல இருக்கு அப்படின்னு நம்மளா ஓவர் திங்கிங் பண்ணிட்டு, உடலாலும், மனதாலும் நம்மள நம்மளே கஷ்டம் குடுத்துக்கிறது. அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதி ஆத்மிக அப்படின்னு. அதி பௌதீக அப்படின்னாக்கா, மற்ற ஜீவராசிகள் என்னை தவிர்த்து மத்த ஜீவராசிகள் மூலமாக எனக்கு வரக்கூடிய துன்பங்கள். பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த கோவிட் இல்லையா? ஸோ அது மற்ற ஒரு ஜீவராசிகள், ஒரு மைக்ரோ ஆர்கானிசமா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், இல்ல மற்ற மனிதர்களாக இருக்கட்டும், என்ன தவிர்த்து மத்தவங்களால எனக்கு துன்பம் வந்ததுன்னா, அது பேரு அதி பௌதீக. கடைசியாக இருக்கிறது அதி தெய்வீக. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள். அது சுனாமியாக இருக்கலாம், ஆ இல்லன்னா எர்த்குவாக்கா இருக்கலாம், வெள்ளம் அதிகமா வந்தது, மழை அதிகமா வந்தது, நிலச்சரிவு இதெல்லாம் வந்து இயற்கை தொந்தரவுகள். ஸோ இதில் இந்த மாதிரி இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய இந்த பூலோகம் துக்காலயம் அசாஸ்வதம். இன்னைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கவங்க, கொஞ்சம் அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பாங்க. ஸோ நம்ம யாருமே வந்து நம்ப முடியல. நம்மளுடைய அது பிளட் ரிலேஷனாக இருக்கட்டும், இல்ல வந்து திருமணமாகி நம்ம போற அந்த ஃபேமிலியாக இருக்கட்டும், எதுவுமே நிலையற்ற ஒன்று. இதுல எது நிலையான ஒண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பரமாத்மா. ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நிலையானவர். நம்ம அங்கிருந்து தான் இங்க வந்துட்டோம். ஏன்னா நானும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த ஆசையினால,
பகவான் நமக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கார். சோ நம்ம பூர்வ ஜென்மத்துல பண்ணின ஒரு சில புண்ணிய காரணத்தால நம்ம வந்து இப்ப கனெக்ட் ஆயிருக்கோம். சோ இத நம்ம விடாம இந்த பக்தி தொண்டுல வந்து இணைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சோ செஷன் உள்ள போலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अध द्वितीयोऽध्यायः சாங்கியயோகः. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி இருக்கீங்களா லைன்ல? हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா பிரபு. वासिकटुंगा माताजी வாசிங்க பிரபு வாசிங்க. श्री भगवान् उवाच कुतस्त्वा कश्मलम् इतं विषमे समुपस्थितम् अनार्यजुष्टम् अश्वाक्यम् अकीर्तिकरम् अर्जुन हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ தேங்க்யூ. இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார் கஷ்மலம் அப்படின்னு சொல்றார். இந்த செகண்ட் வார்த்தையை பாருங்க. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். எதற்கு வந்து இங்க புருஷோத்தமன் சொல்லப்பட்டிருக்கு நம்ம பார்த்தோம். திருதராஷ்டிர உவாச்சன் பார்த்தோம். திருதராஷ்டிரன் சொன்னது. அடுத்து சஞ்சய உவாச்ச சஞ்சயன் பேசும்போது அர்ஜுன உவாச்சன் பார்த்தோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பேசும்போது எதுக்கு கிருஷ்ணர் உவாச்சன் சொல்லாம புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ பகவான் உவாச்சன் ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா இருக்கிற எல்லா குட் குவாலிட்டிஸுமே வந்து பாத்தீங்கன்னா 6 பண்புகள் கீழே கொண்டு வந்துடலாம். அந்த 6 பண்புகளுமே முழுமையாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் இருக்கு. முழுமையான வலிமை, முழுமையான அழகு, முழுமையான அறிவு, முழுமையான துறவு, முழுமையான புகழ், முழுமையான செல்வம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகவானிடத்தில் முழுமையாக இருக்கு. இப்ப நம்ம ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அழகா இருந்தாங்க அப்படின்னாக்கா அறிவு இருக்காது. ரொம்ப அறிவாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அழகு இருக்காது. சரி இது 2மே இருந்துச்சுனாக்கா செல்வம் இருக்காது. செல்வம் இருந்ததுன்னா இது 2மே இருக்காது. ஆனா பகவான் அப்படி இல்ல. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லாவற்றையும் முழுமையாக கொண்டவர். அதனாலதான் அவரை வந்து ஸ்ரீ பகவான் உவாச்ச. மூத்த முழுமுதற் கடவுள், ஆதி மூலம், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். கடவுளுக்கெல்லாம் முழுமையானவர், முதன்மையானவர். அதனால அவர் இங்க வந்து என்னன்னு பாக்குறாங்கன்னா ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு சொல்றோம். வியாசதேவர் நமக்கு வேதங்களை தொகுத்து கொடுத்தார். வேதங்கள் ஆல்ரெடி இருக்கு. எப்படி பகவானுடைய மூச்சு காத்து இருக்கோ அது போல அதுல இருந்து வந்தது வேதங்கள். வேதங்கள் இருக்கு. ஆனா அதை தொகுத்து கொடுத்தார். 18 புராணங்கள், இதிகாசங்கள், 4 வேதங்கள் அந்த மாதிரி அவர் தொகுத்து கொடுத்தார். அவருடைய தந்தையான பராசர முனிவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஸ்ரீ பகவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அவர் பேச ஆரம்பிச்ச இதுலயே வந்து நம்ம ஸ்ரீ பகவான் வாட்ச நம்ம ஸ்டார்ட் பண்றோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? கஷ்மலம். சென்னையில நம்ம சொல்லுவோம்ல கஸ்மலம். உங்க பாருங்க பகவான் அப்பவே சொல்லியிருக்காரு கஸ்மலம். இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? குழப்பம் இந்த மாதிரியான உன்னை கன்ஃபியூஸ் பண்றதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இது தகுதியற்றவை. இவை மேலுலகங்களுக்கும் கொண்டு செல்வதில்லை, அவமானத்தை கொடுக்கின்றன. கலங்கங்கள். ஏன் அவர் வந்து என்ன இரக்கம், இன்பம் அவரோட பாயிண்ட்ல பார்த்தா எல்லாமே கரெக்ட் தானே? கரெக்ட்டா. ஆனா எங்க வந்து அந்த மாதிரியான அ இரக்கம் யார் மேல வைக்கிறாரு? இரக்கமே இல்லாத ஒருத்தவங்க மேல இரக்கம் வைக்கிறார். தேவையற்ற மனிதர்கள் மேல தேவையற்ற ஆ அ கா காலத்துல சரியான காலம் இல்லாத டைம்ல இரக்கம் கூட தவறான ஒன்று. கலங்கங்கள் அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். சோ வாழ்வின் மதிப்பை அறிந்தவன். வாழ்வின் மதிப்பு என்ன? நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா அப்படின்ற அந்த ஞானத்தை அறிந்தவனுக்கு இது போன்ற அ கலங்கங்கள் வந்து தகுதியற்றது அப்படின்னு சொல்றார். இது உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு செல்வதில்லை. அதற்கு மாறாக அவமானத்தை கொடுக்கும். நீ ஒரு பெரிய வீரன். இந்த போர்க்களத்துல நீ வந்து புறமுதுகு காட்டி போயிட்டேன்னா எல்லாரும் உன்னை பத்தி என்ன சொல்லுவாங்க? அது உனக்கு அவமானத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. நேத்து வாசிச்சாங்களே ஒரு மாதாஜி. 2 பேரும் வாசிச்சாங்க. மாதாஜி, பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ப்ளீஸ் வாசிங்க. हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண பிரபு. कार्पण्य दू எல்லாரும் கனெக்ட் ஆயிட்டு போயிட்டாங்களோ? இல்ல மாதாஜி மாதாஜி இருக்காங்க மாதாஜி இருக்காங்களா? யாரும் வாய் திறக்க மாட்டீங்க. இருக்காங்க மாதாஜி இல்ல மாதாஜி இருக்கும் மாதாஜி எஸ் இருக்கும் எஸ். மாதாஜி ஸ்கிரீன்ல இருக்கும் ரொம்ப சின்னதா தெரியுதுங்க அதனாலதான். இருக்கும். ஓகே ஓகே வாசிங்க வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஸ்கிரீன் தெரிஞ்சா வாசிங்க.
இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ஓகே, வாசிங்க பிரபு. यस माताजी हरे कृष्ण ஹரே கிருஷ்ண. कार्पण्य दोषो बहते स्वभावः पृच्छामि त्वां धर्म सम्मूढ तेषां यत् श्रेयः स्यान् निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहं साधिमां त्वां प्रपन्नम् हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளையெல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. சோ வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் எப்படி என்ன சொல்றாங்க இங்க, சரணடைந்த சீடன் அப்படின்னு சொல்றாரு. இத்தனை வருடமாக பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடுவில் ஒரு நண்பனாக இருந்திருக்காங்க, ஒரு உறவினனாக இருந்திருக்காங்க. ஆனா எப்ப வந்து ஒரு சீடனாக ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு அவன் சரணடைகின்றானோ அப்ப அந்த வாழ்க்கையோட தத்துவத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவருக்கு விளக்குகின்றார். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு கிருஷ்ணா, எனக்கு வந்து எது சரி எது கரெக்ட்ன்னு தெரியல, நான் ரொம்ப பலவீனமாக இருக்கின்றேன், எனக்கு வந்து சரியான விஷயம் எதுன்னு நீதான் எனக்கு கைட் பண்ணணும். சரணாகதி. சரணாகதின்னா உங்கள தவிர்த்து எனக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா முழுமையாக அவரை விட மட்டுமே சரணடைறது. அவர மட்டுமே வந்து ஆ கம்ப்ளீட்டா அவர்கிட்ட வந்து சரணடைறது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் அந்த மாரி தான் கிருஷ்ணரிடத்துல வந்து கேட்கிறார். ஓகே. பார்க்கலாம். ஓகே. சரணாகதி அப்படின்னு சொன்ன உடனே, இங்க ஒரு பிக்சர் நீங்க பார்ப்பீங்க. கஜேந்திர மோக்ஷம். நம்ம இன்னொரு கதையிலயும் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். சோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அ இந்திரத்யும்னன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசன் இருக்கார். சோ அந்த அரசன் வந்து பார்த்தீங்கன்னா, அ ரொம்ப ஒரு நல்ல ஒரு பக்தர். அவரு தினமும் பகவானுக்கு வந்து பூஜை, புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணுவார். அப்போ ஒரு தடவ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, பூஜை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அகஸ்திய முனிவர் வருகின்றார். அப்போ அவர் என்ன பண்றாரு, ஆல்ரெடி பிரேயர் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி தலைய அந்த சமிக்ஞை பண்ணுவாங்க இல்லையா? நான் வெர்பல் கம்யூனிகேஷன். அதனால இப்படி தலைய ஆட்டி ஏதோ சொல்றார். வெயிட் பண்ண சொல்றார். ஆனா அந்த அகஸ்திய முனிவருக்கு கோவம் வந்துருச்சு. இவன் ஒரு அரசன். ஆனா என்னவோ பெரிய பக்தனாட்டம் வந்து இது பண்றான். அது மட்டும் இல்லாம ஒரு நான் ஒரு ரிஷி வந்திருக்கேன். இந்த மாதிரி அவன் வந்து அ பிஹேவ் பண்ணிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உடனே தலைய ஆட்டிட்டு இருக்கல்ல, அதே போல நீ யானையாக, கஜேந்திரனாக நீ வந்து இந்த பூலோகத்துக்கு போயிடு அப்படின்னு. யாரெல்லாம் சாபம் கிடைக்கிறாங்களோ எல்லாருமே வந்து இந்த பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. நம்மலாம் கட்டுண்ட ஆத்மாக்கள் இல்லையா? கீழ விழுந்த கட்டுண்ட ஆத்மா. சோ அவருக்கு வந்து சாபம் குடுத்துடுறாரு. கஜேந்திரன் நெனச்சுக்கிறாரு, எது நடந்தாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய கருணையால் நடக்குது. இது இப்படிதான் அப்படின்னாக்கா, ஓகே அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை ஏற்றுக்கொள்கின்றார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஆ இன்னொரு ஒரு கந்தர்வர் என்ன பண்றாரு, ஒரு ரிஷி ரொம்ப காலமாக தண்ணிக்குள்ளார வந்து ஆ தவம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த கந்தர்வர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ரொம்ப குசும்பு பிடித்தவர். அவர் போய் என்ன பண்றாரு, அவரோட அந்த ரிஷியோட தவத்தை வந்து கலைத்து விடுகின்றார். அவர் கால புடிச்சு இழுத்து, அவரோட தவத்த கலைத்துடுறார். அத பார்த்த உடனே ரிஷிக்கு கோவம் வந்துருச்சு. உடனே க என்ன பண்றாரு, "நீ முதலையாக இந்த தண்ணிக்குள்ளேயே கெடன்னு" சொல்லிட்டு அவருக்கும் வந்து சாபம் குடுத்துடுறார். சோ கொடுத்த உடனே இங்க என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, கஜேந்திரன் அடுத்த பிறவில வந்து பார்த்தீங்கன்னா, இந்திரத்யும்னனாக அரசன் அடுத்த பிறவில சாபத்தின் காரணமாக ஒரு யானையாக எடுக்கிறார். அப்ப கஜேந்திரன் வந்து அது அவருடைய அந்த அ டோட்டல் ஃபேமிலியோட என்ன பண்றாரு, அப்படியே ஒரு பெரிய பலமான ஆளு அப்படின்ற அந்த கர்வம். சோ அந்த ஃபேமிலியோட அப்படியே வந்துன்னு இருக்காரு. அங்க ஒரு குளம். அத பார்த்த உடனே ஜாலியா அது உள்ள இறங்கிட்டார். இறங்கி அந்த தண்ணியெல்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணிட்டு, அந்த குளத்தை விட்டு வெளில வரணும்னு நெனைக்கிற சமயத்துல ஏதோ புடிச்சு இழுக்குது கால. அவர் நெனச்சுக்கிறார், நான் எவ்ளோ பெரிய ஸ்ட்ராங்கான பெர்சன். என்ன இது என் கால எடுக்குதுன்ட்டு அவரு ட்ரை பண்றாரு வெளில வரதுக்கு. ஆனா கஜேந்திரனால வர முடியல. வெளில வர முடியல. அப்ப வந்து ரொம்ப வருடங்களாக அந்த முதலைக்கும், அந்த யானைக்கும் வந்து இந்த இது நடந்துட்டு இருக்கு. இழுபறி. இப்ப ஃபேமிலியும் அவரு வந்து நெனைக்கிறாரு. அந்த ஃபேமிலி ஏதாவது காப்பாத்துவாங்க. ஆனா ஃபேமிலியாலயும் அவர காப்பாத்த முடியல. நான் ரொம்ப பலசாலி. நான் எப்படியா இருந்தாலும் இதுலருந்து வந்துடுவேன்னு நெனைக்கிறேன். ஆனா அதுலயும் கஜேந்திரனால முடியல. அப்போ ஒரு ஒரு டைம் வருது. அப்ப கஜேந்திரனுக்கு வந்து அந்த உணர்வு வருகின்றது. ஓ! எனக்கு இப்ப யாருமே இல்ல. நான் மட்டும் தான் இந்த மரணத்தை சந்திக்கணும். என் ஃபேமிலி என் கூட இல்ல. என்னுடைய ஸ்ட்ரென்த்தும் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லி அவரு நெனைக்கும்போது என்ன ஆகுது, இது அவ்வளதான் என்னுடைய லைஃப் முடிய போதுன்னு நெனைக்கும்போது,
அந்த கஜேந்திரனுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வருகின்றது. அதுல என்ன, அவர் வந்து இந்திரத்யும்னன் மன்னனாக இருந்தார் இல்லையா, அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வருது. வந்த அடுத்த நொடி அவர் என்ன சொல்றாரு, ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், அந்த உயிர் போக போது அந்த இதுல வந்து கத்துறார் கஜேந்திரன். ஆதி மூலமேன்னு கூப்பிடுறார். கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருட பகவானும் சக்கரத்தாழ்வாரும் கிருஷ்ண பரமாத்மா நினைக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய என்ன நினைக்கிறாரோ அந்த செயலை முடிச்சிடுவாங்க. ஆனா இங்க அதை விட ஃபாஸ்டா இருக்கார். ஏன்னா கூப்பிட்டது யாரு, பக்தன். பகவானுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் அவர் பொறுத்துக்குவார். ஆனா பக்தனுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் பகவானால பொறுக்க முடியாது. என்ன பண்றார், கருட பகவானை புடிச்சு தரன்னு இழுத்துட்டு ஓடி வராராம். கருட பகவான் வந்து எங்க போறேன்னு கூட தெரியலையா, குழப்பமா இருக்கான். ஆனா கிருஷ்ணர் வந்து சீக்கிரம் வா, என்னுடைய பக்தன் அங்க வந்து கூப்பிடுறான்னு சொல்லிட்டு வராங்க. வரும்போது பாத்தீங்கன்னா அந்த உயிர் போகக்கூடிய சமயத்திலயும் கூட கஜேந்திரன் என்ன பண்ணுது, பகவானுக்கு எதையாவது சமர்ப்பிக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த குளத்துல இங்கும் அங்கும் பாக்குது. அங்க ஒரு தாமரை மலர். அதை எடுத்து பகவானுடைய பாத கமலங்களை வைக்குது. வச்ச அடுத்த நிமிஷம் எப்ப பகவானுடைய அந்த ஸ்பரிசம் பட்டுதோ அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா அந்த முதலையோடைய அந்த தலை வந்து துண்டிக்கப்படுகின்றது சக்கரத்தாழ்வாரால. அந்த கஜேந்திரனுக்கும் வந்து மோட்சம் கிடைக்கின்றது. சரணாகதி என்ன என்ன அப்படின்னாக்கா, எதுவுமே இல்ல, அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான், அவரேதான் அப்படின்னு அவரை மட்டுமே சரணடைகிறது. அதுதான் வந்து சரணாகதி அப்படின்னு நமக்கு. ஸோ இன்னொரு இந்த பிக்சர் வந்து பாத்தீங்கன்னா, பிரம்மதேவர் வந்து பிரார்த்தனைகள்லாம் வைக்கின்றார். இது இன்னொரு நாள் நம்ம அந்த கதையை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப லென்த்தியா போகும். ஸோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் பிரம்மதேவரும் நிறைய பிரார்த்தனைகள் பகவான் கிருஷ்ணர்கிட்ட சொல்றார். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா கடவுள்களுக்கும் முழுமுதற் கடவுள் நீங்க தான், எல்லா காரணத்துக்கும் காரணகர்த்தா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவானிடத்துல முழுமையாக சரணடைகின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ். சரணாகதினா என்ன அப்படின்னு, எதுவுமே இல்ல, அவர் மட்டும்தான், அவரிடம் மட்டும்தான் என்று அவரிடத்துல சரணடை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 11வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ப்ளீஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவானுவாச்ச அசோச்யானன்வசோத்சஸ்த்வம் பிரஜ்ஞாவாதாம்ச்ச பாஷசே கதாசூன்ச்ச நானுஷோச்சந்தி பண்டிதாஹ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகின்றாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த போயிடுச்சு அப்படின்னாக்கா இந்த உடல் தான் போயிருக்கு. ஆனா அது உள்ள இருக்கிற ஆத்மா இன்னொரு உடலை எடுக்கும். அதனால நீ பெரிய அறிவாளி மாதிரி நினைச்சிட்டு பேசுற அர்ஜுனா. ஆனா நீ வந்து கவலைப்பட வேண்டியாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்க. அந்த வாழ்க்கையை பூர்ணமாக அறிந்து கொண்டவர்கள், அந்த அறிஞர்கள் உயிரோட இருக்கவங்களுக்காகவோ இல்ல இறந்தவர்களுக்காகவோ வருத்தப்படுவதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது உடல். நம்ம சின்ன குழந்தையில இருக்கும்போது போட்ட ட்ரெஸ் நம்ம பெருசா வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வருதா, இல்ல நம்மளே இந்த உடலோட பரிமாணத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம், பரிணாம வளர்ச்சியை. அது போல ஒரு குறிப்பிட்ட காலங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் என்ன ஒரு கர்மத்திற்காக அந்த ஆத்மா அந்த உடலை எடுத்ததோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற ஒரு உடலுக்கு அது செல்கின்றது. எப்படி சட்டையை நம்ம மாத்தின்னு இருக்கோமோ அது போல அது வேற ஒரு உடலுக்கு போகுது. சோ இதை முழுமையாக அறிந்த அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இறந்தவர்களுக்காகவோ அல்லது ஆஹ் உயிரோட இருக்கவங்களுக்காகவோ வந்து அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்றத சொல்றாரு கிருஷ்ணர். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர், நல்ல கவுன்சிலர். ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல அர்ஜுனனை ஃபுல்லா பேச விட்டுட்டார். ஓகே, நாம மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டட்டும். நமக்கு வாழ்க்கையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இதுல இருந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னாக்கா, ஆஹ் நமக்கு யாராவது நம்மள வந்து பேசுறாங்க அப்படின்னாக்கா முதல்ல அவங்க எல்லாத்தையும் பேச விட்டுட்டோம். அவங்களும் பேசி நம்மளும் பேசணும்னா அங்க சண்டையும் விரிசலும் அதிகமாகும். அதனால அவங்கள முதல்ல பேச விட்டுட்டு அமைதியா கேட்கணும். அதுக்கப்புறம் எப்ப வந்து அர்ஜுனன் வந்து நான் சரணடைந்தவன் அப்படின்னு சொல்றாரோ அப்ப முழுமையாக கீதை எனும் ஞானத்தை பகவான் ஒரு ஆன்மீக குருவாக அவருக்கு கொடுக்கின்றார். அது போல புன்முறுவலோட அந்த கடிதல் கூட, எப்படி கோபமா கடிந்து பேசுறது கூட
சாஃப்ட்டா வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. நம்ம வந்து சாஃப்ட்டான விஷயத்த கூட மூஞ்ச ரொம்ப கோரமா வச்சுட்டு பேசுனோம்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்ப பிரேக் பண்றதா தான் இருக்கும். ஸோ, புன்முறுவலோட கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் கிட்ட வந்து எல்லா விஷயங்களையும் சொல்றார். கோபமின்மை, நிதானத்தோட தொடர்ச்சியாக இப்ப நீங்க பார்க்குறீங்க. இப்ப ஆரம்பிக்கிறாரு இல்லையா? சண்ட போடணுன்றத. ஒரு சாப்டர்லயும் சொல்லிட்டே இருப்பார். நீ வந்து இது வந்து உன்னோட கடமை. அதனால எழுந்து போரிடுவாயாக அர்ஜுனான்னு சொல்லுவார். பலம் வாய்ந்த புஜத்தை உடையவனேன்னு சொல்லுவார். குந்தியின் மகனேன்னு சொல்லுவார். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் லைஃப்ல. நமக்கு வந்து ஒருத்தவங்க கஷ்டம் குடுத்தாலுமே அவங்கள வந்து பாசிட்டிவா அவங்க கிட்ட இருக்கிற பாசிட்டிவ எப்ப நம்ம வந்து என்கரேஜ் பண்றோமோ, அப்ப அது நமக்கு திருப்பி கிடைக்கும். அது நம்மளுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பையும் ஸ்மூத் ஆக்கும். உடனடியாக எல்லா வினாக்களுக்கும் சுருக்கமாக பதில் அளிக்கின்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனை எப்போதும் உற்சாகப்படுத்திட்டே இருக்கார். சோ அர்ஜுனன் முடிவு செய்ய சந்தர்ப்பம் அளிக்கின்றார். எல்லாத்தையும் செய்துட்டு கடைசியா சொல்லுவாரு. நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கு மேல உனக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை செய் கிருஷ்ணா அர்ஜுனா அப்படின்றார். எங்கேயுமே வந்து அவர் வற்புறுத்தவே இல்லை அர்ஜுனனை. சோ அ இது நமக்கு வாழ்க்கைக்கு உண்டான பாடம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பார்த்தீங்கன்னா, ஒரு உயிர்வாழிக்கு உள்ளறையும் ஆத்மா, பரமாத்மா இருக்கு. ஆத்மா செய்யற செயல்களை எல்லாம் சாட்சியாக இருந்து பரமாத்மா பார்த்துட்டு இருக்கார். நம்ம நெனச்சுக்குவோம், நம்மள வந்து யாருமே பார்க்கல அப்டின்ட்டு. இல்ல. நம்ம நமக்கு சொல்லுவோம் இல்லையா, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. அது உறுத்திட்டே இருக்குன்ட்டு. அது என்ன அப்டின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய இருதயத்திலும் இருக்கக்கூடிய இந்த பரமாத்மா. சோ, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அவர் பார்த்துட்டே இருக்கார். நம்ம என்ன செயல் செய்றோமோ, அதுக்கு உண்டான விளைவுகளை நாம் கண்டிப்பாக சந்திப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு புரிதல். முழுமுதற் கடவுள் புருஷோத்தமர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை 3 அம்சங்களில் புரிந்து கொள்ளலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷன். சோ பரபிரம்மம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் எதையாவது நம்ம மாத்தி வைக்க முடியுமா? அ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, பகவானால சிருஷ்டிக்கப்பட்டது. சோ, பகவான் கிருஷ்ணர் இந்த பரபிரம்மமாக வியாபித்திருக்கின்றார் எல்லா இடத்திலும். நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவாகவும், கர்ப்போதகசாயி விஷ்ணுவாகவும், க்ஷிரோதகசாயி விஷ்ணுவாகவும் அவர் வந்து அந்த பிரபஞ்சத்தை ஆளுகின்றார் அப்படின்றதை நம்ம பார்க்க போறோம். இங்க பார்த்தீங்கன்னா, அவரை எப்படி புரிந்து கொள்வது? பிரபஞ்சம் முழுவதுமே வந்து பகவான் பரபிரம்மமாக. ஏன்னா அத எஸ்டாப்லிஷ் பண்ணது. ஒண்ணுத்துக்குள்ளும் உள்ளும் புறமும் ஒரு நட்சத்திரத்த எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இல்லாம இல்ல. சோ பரபிரம்மமாக இருக்கு. பரமாத்மா அப்படின்னாக்கா, ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளேயும் பகவான் பரமாத்மா ரூபத்தில், 4 கை ரூபத்தில் நின்ற கோலத்தில் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் நமக்கு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. எப்படி கோயிலுக்கு போனோம்னா, நம்ம எப்படி வந்து பகவான் அர்ச்ச விக்கிரகத்த பார்த்து நமஸ்காரம் பண்றோம். ரொம்ப மரியாதையா நடந்துக்கிறோம். அதுபோல ஒவ்வொரு மனிதர்களையும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஆ மரியாதையோட நடத்தணும் அப்படின்றத அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, கற்றறிந்த அறிஞர்கள், ஞானிகள், ரிஷிகள், நாய், மனிதன், நாயைத் தின்னக்கூடிய அந்த சண்டாளன் எல்லாருமே ஒரே மாதிரி தான் அவங்க பார்ப்பாங்க. உயர்வு, தாழ்வு என்றது இருக்கவே இருக்காது. அவங்க கிட்ட அந்த வேற்றுமை இருக்காது. ஏன் அப்டின்னாக்கா, அவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். நான் யாரு? ஆத்மா. சோ, ஆப்போசிட்ல இருக்கவனும் அதுதான். ஏதாவது கஷ்டம் வந்தது அப்டின்னாக்கா, என்னுடைய பூர்வ ஜென்ம பலன். ஏதாவது நல்லது நடந்ததுன்னா, பகவான் கிருஷ்ணருடைய அதீதமான கருணை அப்டின்ற ஒரு உணர்வுல அவங்க வந்து போவாங்க. அடுத்து பரமபுருஷர் பகவான். சோ, பகவான் தான் எல்லாவற்றுக்கும் முழுமுதற் கடவுள். அவரே காரணம் அப்டின்றத புரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணர் இந்த 3 ரூபத்தில் பரபிரம்மமாக, பரமாத்மாவாக, முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க வந்து புரிந்து கொள்ளலாம். எஸ் மாதாஜி. பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கிறீங்களா? பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति। ஹரே हरे கிருஷ்ண कृष्ण। மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. சோ இங்க பாத்தீங்கன்னா, இந்த உடலை கொண்ட ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா, எப்படி சின்ன வயசு, அதுக்கப்புறம் வந்து இளமை அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உடல் தான் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆனா இதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா இருந்துட்டு தான் இருக்கு. யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா, போயிட்டானேன்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த உடல் அங்க தானே இருக்கு. அப்ப எது போயிடுச்சு? அந்த ஆத்மா வந்து உடலை விட்டு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ ஆத்மா
ஆத்மாவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மாற்றமே தவிர்த்து இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடிய ஒன்று, பெரிஷபிள். ஆனா ஆத்மா வந்து நிலையானது, எட்டர்னல். அது வந்து நம்மளுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றாற் போல அடுத்த பிறவி வந்து எடுத்து போய்க்கொண்டே இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். சோ அல்டிமேட்டா நம்ம யாரு? நம்ம ஒரு ஆத்மா. ஆத்மாவுக்கு அழிவு என்பதே கிடையாது. நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்றாற் போல அடுத்த ஜென்மம் நமக்கு கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. 23. ஹரே கிருஷ்ணா. 10 நிமிஷம் தான் இருக்கு நமக்கு. 10 நிமிஷத்துல முடிக்கணும். லாவண்யா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க மாதாஜி. லாவண்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முயற்சி ஹரே கிருஷ்ணா. பண்றேன். எஸ் எஸ் மாதாஜி. ஹரிபோ. நயனம் சிந்ததி சஸ்திராணி நைனம் தஹதி பாவக ந சைனம் க்ளோ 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 क्लेध क्लेट यन्त्याभो न शोषयति मारुतः. हरे कृष्ण. ஹரிபோல் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே हरि बोल கிருஷ்ணா. हरि बोल ஹரே हरि கிருஷ்ணா. சோ இங்க வாய்ப்பு பாத்தீங்கன்னா கொடுத்ததுக்கு நன்றி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா ஆத்மாவுடைய குவாலிட்டிஸ் நம்ம பாக்குறோம். நம்ம பார்த்தோம் உடல் அழியக்கூடியது, ஆத்மா நிலையான ஒன்று அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ அந்த ஆத்மாவோட குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன? ஆத்மாவை எந்த ஒரு ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது, நீரால நனைக்க முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. ஏதாவது ஒரு அழிவுன்னு வந்தா இது மூலமா தான் வரும் இல்லையா? அது எதுவுமே வந்து ஆத்மாவ ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆத்மா வந்து எட்டர்னலான ஒண்ணு. எதுக்கு வந்து நம்ம வந்து சந்தோஷத்த நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்னாக்கா, பகவான் எப்பவும் ஆனந்தமயமானவர். அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு துகள் தான் வந்து நம்ம பார்க்கிறோம். ஒரு நெருப்பு பொறி, அவர் ஒரு பெரிய நெருப்பு பிழம்பு. சோ பகவான் பரமாத்மா கிட்ட இருந்து வந்து நம்ம ஒரு சிறு துகள். So, அந்த ஆத்மா எப்பவும் நிலையானது, நித்தியமானது. அத வந்து அதுக்கு அழிவு என்பதே கிடையாது. அதனாலதான் அத ஆயுதத்தால துண்டிக்க முடியாது, நெருப்பால சுட்டெரிக்க முடியாது, நீரால நனைக்கவும் முடியாது, காற்றால் உலர்த்தப்பட முடியாது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். அது மட்டுமல்ல, ஒரு ஒரு நுனி ஹேரோட டிப்பு, நம்ம அந்த முடியோட டிப்ப வந்து பாத்தீங்கன்னா 10,000 முறை நம்ம அத டிவைட் பண்ணோம் அப்படின்னாக்கா, அதுல ஒரு பங்கு தான் ஆத்மாவோட சைஸ் அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஆத்மா வந்து நம்ம இதயத்துக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இங்க டிஸ்கிரிப்ஷன்ல. லெவல் 2ல நம்ம ஒரு ஒரு இதுவும் பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலா நீங்க இப்ப வாசிப்பீங்க, புரிஞ்சுக்குவீங்க. இப்ப நம்ம வந்து ஜஸ்ட் சூப்பர்ஃபிஷியலா ஒரு ஒரு சாப்டர்லயும் என்ன பகவான் நமக்காக கருத்து குடுத்திருக்கான்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 36வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. अवाच्य वादांश बहून् वतिश्चर्नि तहादिगा तवाहिता निन्दन्तस्तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேறு என்ன இருக்க முடியும்? அர்ஜுனா, இப்ப வந்து சண்டை போடணும்னு வந்துட்டு இந்த சமயத்துல போய் விட்டுட்டு போறேன்னு சொல்ற. உன்னுடைய எதிரிகள்லாம் என்ன நினைப்பாங்க? புறமுதுகு காட்டி ஓடிட்டான்னு நினைப்பாங்க. நீ எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி. ஒரு சத்திரியன், சத்திரியனோட தர்மம் என்ன? சண்டை போடணும் இல்லையா? தர்மத்தை நிலைநாட்டணும். நீ இப்படி போர்க்களத்தை விட்டு போயிட்டனா எல்லாரும் உன்னுடைய திறமையை தவறாக பேசுவார்கள். அந்த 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 கஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு நான் உயிரோடவே இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனனை கடிந்து கொள்கின்றார். 37வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. யாரும் வாசிக்கலன்னா அப்ப நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महिं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. ஹரே हरे கிருஷ்ண हरे மாதாஜி. कृष्ण. ஹரே கிருஷ்ண. குந்தி மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம். வெற்றி பெற்றால் இவ்வுலகத்தனை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. பாத்துட்டீங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்ப 18 அத்தியாயம் முழுக்க இததான் சொல்லிட்டே இருப்பார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இது உடல் மட்டும்தான், ஆத்மா வந்து அழிவில்லாதது. அது மட்டுமல்ல, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்துல ஒரு சத்திரியன் இறந்தால் அவனுக்கு வந்து ஸ்வர்க்கம் நிச்சயம். அதே சமயத்தில் வெற்றி பெற்றால் இந்த ராஜ்யத்தை நீ வாழ போற. அதனால நீ வந்து உறுதியோட போர் புரி அப்படின்றார். எஸ் மாதாஜி. 40வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. नेहा विक्रम नाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्। ஹரே हरे கிருஷ்ணா कृष्ण மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிகப்பெரிய பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். உன்னுடைய கடமையை நீ செய்யும்போது அதுல இழப்புன்றது ஒண்ணுமே கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹனுமன் வந்து என்ன பண்றாரு, ஸ்ரீலங்கா ஃபுல்லாத்தையும் அழிச்சிட்டாரு அவருடைய இதுல. பக்தன் வந்து கோவப்படக்கூடாது. ஆனா எப்ப பகவானையோ இல்ல அந்த பக்தியவோ இழிவா பேசுறாங்களோ அப்ப அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம வந்து ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். நீ ஒரு சத்திரியன். அதனால தர்மத்தை நிலைநாட்டணும். நீ சண்டை போட்டு தான் ஆகணும்னு சொல்றாரு. எஸ் மாதாஜி. 41வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி படிக்கட்டுமா? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. व्यवस्थायात्मिका बुद्धिर्येकेह कुरु नन्दन बहुशाखाह्यनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளின் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. அதாவது இருமனமா இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? எப்ப நம்ம ஒரு லட்சியத்தை வந்து நிர்ணயித்துட்டோமோ அப்ப அதுல ஒரு ஆசிலேஷனுமே இருக்கக்கூடாது. தீர்க்கமா அதுல மட்டும்தான் இருக்கணும். இது நம்மளுடைய வாழ்க்கைக்கும் வந்து உகந்த ஒன்று. அது நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்ல பௌதீக வாழ்க்கையாக இருக்கட்டும். ஒரு குறிக்கோளை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதுல வந்து உறுதியோட இருக்கணும். சோ நீ வந்து உன்னுடைய லட்சியம் ஒன்றே ஒன்றுதான். தர்மத்தை நிலைநாட்டணும். அதற்காக நீ ஆஹ் சண்டை போடணும்ன்றாரு இந்த கிருஷ்ணன். சோ குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவர்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா பல கிளைகளை கொண்டதாக இருக்கும். எப்படி அர்ஜுனனுக்கு வந்து துரோணாச்சாரியர் வந்து அந்த கலையை கற்றுக் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒண்ணு தெரிஞ்சது. ஆனா அர்ஜுனன் கிட்ட கேட்கும்போது உன்னுடைய எய்ம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பறவையோட கண் மட்டும்தான் தெரிஞ்சது. அதுதான் அவனுடைய இலக்கு. அங்க அடிச்சாதான் அந்த பறவை வந்து மரணிக்கும் இல்லையா? அதுதான் வந்து கரெக்டா அவருடைய அந்த லட்சியம். சோ அததான் வந்து இங்க வந்து சொல்றாரு கிருஷ்ணர். சோ உன்னுடைய இலக்கு என்னவோ அதுல மட்டும்தான் நீ இதா இருக்கணும். அனாவசியமா இந்த சமயத்துல போயிட்டு என்னுடைய உறவினர்கள், என்னுடைய குரு இவங்க கிட்ட நான் எப்படி சண்டை போடுறது? இது ஒரு பாவச் செயல். இந்த மாதிரினா கலங்கங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்றாங்க. 47வது ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி. யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நிறைய பேர் அழகா வாசிக்கிறீங்க. வாசிங்க மாதாஜி. कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्म फलहेतुर्भूर्मा ते सङ्गोऽस्त्व कर्मणि. हरे தேங்க்யூ மாதாஜி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. பெஸ்ட் இது நம்ம பாக்குறது. உன்னுடைய கடமை என்னவோ அதை மட்டும்தான் செய்யணும். அதுல இருந்து எஸ்கேப் ஆறதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றார்? வீட்டெல்லாம் விட்டுட்டு நீ வந்து துறவரம் போகணும்லாம் சொல்லல. உனக்கு என்ன நீ எந்த நிலையில இருக்கின்றையோ அதே நிலையிலிருந்து உன்னுடைய கடமைகளை செய். ஆனா அந்த கடமைகளை எப்படி செய்யணும்? பகவான் கிருஷ்ணர் எனக்கு கொடுத்த கட்டளை இது. நான் அதை வந்து சிறமேற்கொண்டு செய்யணும். அந்த மாதிரியான மனோபாவத்துல நம்மளுடைய கடமைகளை செய்யணும். அத செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்பவுமே நினைக்கவே கூடாது. நீ ஒரு சத்திரியன். உன்னுடைய கடமை என்னவோ அதை நீ செய்யணும். ஆனா அதனோட வரக்கூடிய பலன்கள் மேல உனக்கு பற்று இருக்கக்கூடாது. இது என்னுடைய கடமை, அதை நான் செய்யறேன். அதுல தோல்வி வெற்றி என்பது அப்பாற்பட்டது அப்படின்ற ஒரு இதுல வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத கிருஷ்ணன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்சிஸ்ட் பண்றார் அர்ஜுனனுக்கு. எஸ் மாதாஜி. 54வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच स्थितः प्रज्ञस्य का भाषा समाधिस्तस्य केशव स्थिततिह किं प्रभाषेत किमाशीत व्रजते किं। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? அவனது மொழி என்ன? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான்? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, உன்னுடைய அந்த இலக்கு அதுல வந்து ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்ட்டு. சோ இங்க அர்ஜுனன் கேட்கிறார், அந்த மாதிரியான தெய்வீக உணர்வில் இருக்கக்கூடிய உங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்
அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், அவங்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்க இங்க கிருஷ்ணர் வந்து அவருக்கு பதில் சொல்றாங்க. 25வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு. हरे कृष्ण ஹரே माताजी கிருஷ்ணா. ஹரே श्री கிருஷ்ணா. भगवानुवाच प्रजहाति यथा कामान् सर्वान् पार्थमनोगतान् आत्मन्येवात्मना तुष्टः स्थितप्रज्ञस्ततोच्यते. ஹரே கிருஷ்ண हरे மாதாஜி. कृष्ण தேங்க்யூ மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்றாரு, ஸ்தித பிரஜன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த ஒரு இதுலயும் வந்து மாற்றம் இல்லாம அதே இதுல வந்து நிலையா இருக்குது. இங்க கொடுக்கப்பட்ட எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிரலாத் மகராஜ். பிரலாத் மகராஜர் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, பகவான் கிருஷ்ணர் இருக்கின்றார். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள். அவரே வந்து நாராயணனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் மூலம் அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஹிரண்யகசிபு அதாவது இப்ப நமக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா அதை நம்ம கேட்டாதான் நம்மளுக்கு வந்து அது என்னன்னு தெரியும் இல்லையா? ஹிரண்யகசிபுவோட டைம்ல வந்து பாத்தீங்கன்னா 3 லோகத்தையுமே வந்து ஹிரண்யகசிபு தான் வந்து எல்லா இடத்துலயும் ஹிரண்யகசிபு வாழ்க அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் எப்படி வந்து பிரலாத் மகாராஜருக்கு வந்து நம்மளுடைய அந்த நாராயணனோட இது கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப கோவம். இருந்தாலும் அவருக்கு எல்லா கஷ்டத்தையும் கொடுக்கிறார். ஒரு தந்தை இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களை விட்டு கொடிய பாம்பு வச்சு கொத்த வைக்கிறது, பெரிய மலையில இருந்து தூக்கி போடுறது, யானையை மதம் கொண்ட யானையை வச்சு மிதிக்க வைக்கிறது. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, எல்லாத்துலயும் பயப்படலாம் இல்ல. பகவான் இருக்காரு, அவர் என்ன பாத்துக்குவார். அவ்வளவுதான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எவ்வளவு பெரிய ரூபம், நரசிம்ம ரூபம். பக்தன் சொன்னான்றதுக்காக அந்த தூண்ல இருந்து வெளியில வர்றாரு பகவான் நரசிம்மதேவர். அது இன்னொரு நாள் நம்ம அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. அது நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்திர பிரஜன் என்ன ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் உறுதியாக ஒரே நிலைப்பாடாக இருக்கிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிரபுபாதர் கீழே நம்ம கொடுத்திருக்கோம். நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியார், ஆன்மீக குரு. அவருடைய குரு வந்து அவருக்கு அந்த பேச்சுவாக்குல நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லியிருக்க உங்களுக்கு நல்ல அந்த ஆங்கில புலமை இருக்கின்றது. இதை நீங்க வந்து நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேற்கத்திய நாடுகளில் நீங்க கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான். ரொம்ப கூப்பிட்டு இன்சிஸ்ட் எல்லாம் பண்ணல. அது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனசுல இருந்துட்டே இருக்கு. அவர் அந்த இத சொல்லி 20 வருடங்கள் கழித்து தான் அவரால அத வந்து நடைமுறைப்படுத்த முடிஞ்சதே. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா, பிர நம்ம புரோபாதரால போக முடியல. சரக்கு கப்பல்ல வந்து அவங்க போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்படியாவது இத நம்ம இந்த ஞானத்தை மேற்கத்திய நாடுகள் கொண்டு செல்லணும்ன்ட்டு. அவரால போக முடியலன்னுட்டு அவரு அவர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து அந்த ஜன்னல் மூலமாக ஆ ஆ நம்ம ஆச்சாரியர்களோட சமாதி அத பார்த்து அழுவாராம் காலையில. என்னுடைய குரு எனக்கு குடுத்த கட்டளை என்னால நிறைவேற்ற முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு வந்து நிலையான பக்தி அதோட அதோட பலன் பார்த்தீங்கன்னா, அ 10 வருடங்கள்லயே 108 டெம்பிள்க்கும் மேல உலகம் முழுவதும் கொண்டு அ செலுத்தியாச்சு. 14 முறை இந்த உலகத்தையே வலம் வந்தாச்சு. ஆனா, அந்த கிருஷ்ண பக்தி அத கொண்டு செலுத்தணும் அப்படின்னு அவருடைய குரு குடுத்த அந்த கட்டளைய நிறைவேற்றணும்னு அந்த அந்த ஸ்திரமான, நிலையான உறுதிப்பாடு. சோ, அந்த பற்றற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான உறுதி நிலைப்பாடோட இருப்பாங்க அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து இங்க சொல்றார். சோ, அவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றனர். பௌதீகமான ஆசைகள், அந்த மாதிரியான ஆசைகள வந்து அவங்க விட்டு விடுவார்கள். அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்பமாக இருக்கும். இப்ப இந்த காலகட்டத்தில வந்து யாராவது சிரிச்சு பேசினாலே நம்மளால அத வந்து நம்பவே முடியல. இவங்க உண்மையா தான் பேசுறாங்களா? பொய்யா பேசுறாங்களான்ட்டு. சோ, ஆனா இந்த இந்த மாதிரியான விடுதலை பெற்ற ஆத்மாக்கள், அவன் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் எப்பொழுதும் இன்பமாக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, இன்பம், துன்பம், பயம், கோபம் எல்லாவற்றையும் வந்து ஒரே மாதிரியாக எடுத்துட்டு போவாங்க. அது வந்து பாதிக்கவே பாதிக்காது. அ எப்படி அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னாக்கா, எப்படி வந்து ஒரு ஆமை வந்து வெளியில ஏதாவது அதுக்கு வந்து அ அ பாதுகாப்பு இல்லாத ஒரு இது தெரிஞ்சதுன்னா, உடனே தன்னுடைய இதெல்லாம் அந்த ஓட்டுக்குள்ள சுருக்கிக்கும். அதுபோல இந்த ஜட உலகம் ஒரு மாயை. சோ அது வந்து நம்மள எங்கேயாவது கொண்டு செலுத்திற போதுன்ட்டு அவங்க தன்னுடைய உடலுக்குள்ளேயே வந்து சுருங்கிக் கொள்வார்கள். அனாவசியமாக இந்த பௌதீக பந்தத்தில் ஈடுபட மாட்டார்கள். ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை வந்து அவங்க வாழ நினைப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஸ்திரப்பிரஜன். அதாவது ஸ்திரமான இந்த உறுதியான நிலைப்பாடு உள்ள பக்தனுடைய அ நிலைப்பாடு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 62வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ஒரு ரொம்ப हरे कृष्ण இம்பார்ட்டன்டான माताजी। அனாலஜி 2nd சாப்டரோடது. எஸ் மாதாஜி பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी।
ஹரே கிருஷ்ண பிரபு. जायतो विषयान् पुंसः शङ्कस्तेषु भजायते शङ्कात् सञ्जायते कामः कामात् क्रोधात् अभिजायते हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபு. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கின்றான். அந்த பற்றுதலின் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம ஒரு விஷயத்து மேல நம்மளே அறியாம பற்று அதிகமா வைக்கிறோம் அப்படின்னாக்கா இதுதான் வந்து இந்த ஸ்டெப் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மை அறியாமல் அந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐம்புலன்கள் ஏதாவது ஒரு விஷயத்தின் மேல பற்று அதை கேட்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆட் பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா அது நம்மையே அறியாம அந்த அன்கான்சியஸ் மைண்ட்ல போய் அது வந்து ஸ்டோர் ஆயிடுது. அப்ப வேற எங்கேயாவது போனாலும் நம்மளுக்கு வந்து நம்மையே அறியாம அந்த ப்ராடக்ட் தான் நம்ம எடுப்போம். சோ இந்த புலன்களின் மூலமாக, ஐம்புலன்களின் மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தின் மேல ஒரு ஈர்ப்பு வருகின்றது. அந்த ஈர்ப்பு நாளடைவில் பேராசையாக, பற்றாக மாறுகின்றது. பற்றை விட பேராசை. அந்த பேராசையை தான் நம்ம வந்து இங்க காமம் சொல்றோம். காமம் என்றது அந்த அந்த பாலின உணர்ச்சி அது வேற. ஒரு விஷயத்தை அது மேபி ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சீட் ஆடுறதா இருக்கலாம், கேம்பிளிங், இல்ல வந்து ஒரு ஒரு சிலருக்கு வந்து அந்த ஒரு பொருள் மேல அவங்களே அறியாம அந்த கிளப்டோமேனியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களே அறியாம திருட ஆரம்பிச்சிருவாங்க. சோ அதீதமான பற்று, ஆசை, அது வந்து பாத்தீங்கன்னா காமம். அது வந்து நிறைவேறல அப்படின்னாக்கா அதுல இருந்து அவங்களுக்கு கோபம் வருகின்றது. அந்த கோபம் வந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு விதமான மயக்க நிலையில அவங்க தள்ளப்படுறாங்க. அந்த மயக்க நிலையில் அவங்க என்ன செய்யறாங்கன்றதே அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. நினைவு குழம்பி அறிவை இழந்து வீழ்ச்சியை அடைகின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ இதுக்கு வந்து ஒரு எப்பவும் நம்ம சொல்ற ஒரு கதை வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை, ஒரு அப்பா என்ன பண்றாரு, ரொம்ப பார்த்து பார்த்து எல்லாரும் சொல்லி ஒரு ரொம்ப பிரஸ்டீஜியஸா ஒரு பெரிய ஹை கிளாஸ் கார் வாங்குறாங்க. நிறைய காசு செலவு பண்ணி. அது காலையில எந்திரிச்ச உடனே அந்த கார் கிட்ட தான் போய் நிப்பாங்க. அப்படியே எப்பவும் அத தொடச்சு தொடச்சு அவ்வளவு பாசமா இருக்காரு அந்த கார் மேல. காமம் அந்த கார் மேல. அப்ப ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த குழந்தை, அவருடைய குழந்தை, சின்ன குழந்தை என்ன பண்ணுது, அந்த கார்ல ஏதோ கிறுக்குறான். கிறுக்குன உடனே பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, என்ன பண்றாருன்றது அவருக்கே தெரியல. அங்க பக்கத்துல என்ன இருந்ததுன்னு அவருக்கு தெரியல. கையில என்ன கிடைச்சதோ அத எடுத்துட்டு போய் அந்த பிஞ்சு குழந்தையோட கையில, எந்த கையில கிறுக்கிச்சோ அந்த கையில போட்டு செமத்தியா அடிச்சிடுறாரு. குழந்தை கதறுது. ஆ பிராக்சரே ஆயிடுச்சு கையில. அவ்வளவு ஒரு வெறித்தனமான கோபம். என்ன இங்க வந்து பாத்தீங்கன்னா, புலன்கள் யாராவது சொல்லியோ, இல்ல யார் மூலமாக கேட்டோ, எதையோ பார்த்தோ அவருக்கு அந்த கார் மேல இணைப்பு வருகின்றது. அந்த இணைப்பு அவரையே அறியாம பயங்கர காமமாக மாறுகின்றது அந்த கார் மேல. அதனால அதுல வந்து அந்த குழந்தை எழுதினத பார்த்த உடனே அவருக்கு கோபம் வருது. கோபம் வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, ஒரு விதமான மயக்கத்தில் தள்ளப்படுறார். அவருக்கே சரியா தெரிய மாட்டேங்குது. என்ன கையில கிடைக்குதுன்னே தெரியல. எதை எடுத்தாருன்னே தெரியல. எங்க அடிக்கிறாருன்னு தெரியல குழந்தைக்கு. நினைவு குழம்பி அறிவை இழந்து அந்த குழந்தைய அடிச்சிடுறாரு பயங்கரமா. வீழ்ச்சி ஆகுது. அதுல பாத்தீங்கன்னா அந்த கார்ல அந்த குழந்தை என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா, ஐ லவ் பப்பா அப்படின்ட்டு எழுதியிருக்கும். அவங்க அப்பாவை வந்து ரொம்ப லவ் பண்றேன்னு அந்த குழந்தை எழுதியிருக்கு. அந்த பாசத்தோட வெளிப்பாட கூட புரிந்து கொள்ள முடியல. என்ன ஒரு தகப்பன் இல்லையா? சோ ஒரு மனிதனை ஒரு விலங்குக்கும் கீழாக நம்மள எடுத்து செல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அ காமம், அதீதமான பற்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதுதான் நம்மளுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கடைசி 2 ஸ்லோகங்கள். 72 ஸ்லோகங்கள். 71வது ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. विहाय कामान् यः सर्वान् पुमां चरति निःस्पृहः निर्ममो निरहङ्कारः सा शान्तिमधिगच्छति। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புலநிகழ்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும், ஆசைகள் இல்லாதவனும், தானே உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும், அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும். இத வந்து நம்ம கடைசி இதுலயும் சாப்டர்லயும் நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம வந்து ஒரு இதை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது நமக்கு அமைதி கிடைக்குமா அப்படின்னுட்டு. சோ அந்த அமைதி எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்கா, எப்ப புலனின்ப பொருட்களின் மீது பற்றுதல் இல்லாம இருக்குமோ, ஆசை இல்லாம இருக்குமோ, தான்ற அகங்காரம் இல்லாம இருக்கின்றோமோ, அப்போதுதான் நமக்கு வந்து அந்த மன அமைதி என்பது கிடைக்கும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ நம்ம என்ன நிலைமையில இருக்கோம், எப்பெல்லாம் நம்மள கரெக்ட் பண்ணிக்கணும்ன்றத நம்ம வந்து ஒரு ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்க வேண்டியதான் அதுல இருந்து. எஸ் மாதாஜி. பிரபுஜி. கடைசி ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி.
एषा ब्राह्मी स्थितिः पार्थ नैनां प्राप्य विमुह्यति स्थित्वा श्यामन्तकालेऽपि ब्रह्म निर्वाणमृच्छति हरे कृष्ण கிருஷ்ணா माताजी மாதாஜி. இந்த ஸ்லைடும் வாசிடுங்க புஷ்டி. இந்த ஸ்லைடும் வாசிச்சிருங்க. ஓம் ஹரே கிருஷ்ணா. ॐ तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे साङ्ख्ययोग नाम द्वितीयोऽध्यायः ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ हरे மச் कृष्ण மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த கடைசி ஸ்லோகத்துல என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஆஹ் இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. எது? இந்த விருப்பங்களை துறந்து ஆசைகள் இல்லாம தான்ற அகங்காரம் இல்லாம அமைதியோட வாழ்றாங்க இல்லையா, அந்த வாழ்க்கையால தான் நமக்கு ஒரு தெய்வீகமான ஒரு இது கிடைக்கும். இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதில்லை, இதுலயும் வந்து கன்ஃபியூஸ் ஆக மாட்டான். இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகின்றான். எந்த நிலையை? அமைதியான அந்த வாழ்க்கை வாழ்றது. அது வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு செல்லும். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எதாலையும் வந்து அவங்க கலங்கப்படவே மாட்டாங்க. இந்த தெய்வீகமான திவ்யமான நிலைக்கு வந்தவர்கள். சோ அவங்க இறக்கும் தருவாயில கூட இந்த நிலையை அடைந்தார்கள்னா இறைவனோட திருநாட்டிற்குள் செல்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் சாங்கிய யோகம். அதாவது அந்த ஆத்மாவுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆஹ் இறக்கப்படுகின்றார் அர்ஜுனன். ஏன் அப்படின்னாக்கா, நான் எல்லாரையும் கொல்றேன்ட்டு. நீ யாரையுமே கொல்லல. இந்த உடல் அழிக்கப்படுகின்றது. ஆனா அதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடல் செல்லக்கூடியது. அதனால இறக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கிருஷ்ணர் சொல்றார். இன்பமின்மை என்ன? இன்பமின்மை இறந்து விட்டால் நம்மளுடைய அந்த போர்க்களத்தில் அந்த வீரன் சொர்க்கம் செல்வான். அது வேத சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. வெற்றி அடைந்தால் அவன் இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்ய போகின்றான். அப்ப ரெண்டுமே வந்து வின் பாலிசி தான். சோ இன்பம் தான் அங்க இருக்கு. அங்க இன்பமின்மைன்றதே கிடையாது அப்படின்ற பாவச் செயல். உன்னுடைய செயல்களை பகவானுக்காக செய்யறோம் இது அப்படின்ற அந்த கடமையை மட்டும் நீ செய், அதோட பலனை எதிர்பார்க்காத அப்படின்ற. சோ அதனால உனக்கு பாவம் ஏற்படாது. குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அதர்மம். ஒரு பெண் என்னை விடுங்கன்னு சொல்லியுமே வந்து பாத்தீங்கன்னா அத்தனை அவையோர்கள் முன்னாடி அசிங்கப்படுத்தப்படுறா. அப்படிப்பட்ட ஒரு சமூகம் வந்து வாழணுமா? அது ஒரு தவறான முன்மாதிரியாக போயிடும் இல்லையா? பெண்கள் வந்து எப்பவுமே வந்து பாதுகாக்கப்படும். குழந்தையா இருக்கும்போது தகப்பனாராலையும், வளரும் போது அண்ணன் தம்பிகளாலும், திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கணவனாலும், வயதான காலத்தில் தன்னுடைய பிள்ளைகளாலும் வந்து எப்பவுமே வந்து பெண்கள் பாதுகாக்கப்படும். சோ அது மாறும்போது அங்க வந்து பகவான் வந்து சொல்றார், இல்ல அந்த வர்ணா சங்கரத்தை தடுக்கணும். நீங்க ஒரு முன்மாதிரியாக இருக்கு. திருமணம் உன்னுடைய குறிக்கோள் வந்து நிலையாக இருக்கும்போது உறுதியோட பகவானுக்கு நான் சேவை செய்கின்றேன்ற மனப்பாங்கோட பண்ணும்போது அங்க கன்ஃபியூஷனே கிடையாது அப்படின்றத வந்து சொல்றாரு கிருஷ்ணர். அப்படி நம்ம வந்து போகும்போது நமக்கு வந்து வாழ்க்கை வந்து தெய்வீகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தே கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர், ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். நித்தை கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா என்னையோட செஷன்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி